வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம ஐகான்சியத்தில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 5வது மாடியில் ஒரு வாட்டர் ஃபால் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. மேலே அது மழை பெய்கிற மாதிரியே போட்டு பாருங்க. ஐகான்சியம்னு பேரே அதில் வருது. பாருங்க என்னென்னலாம் வந்து டெக்கரேஷன். Water falling from the ceiling. என்னென்னலாம் அதில் வந்து ஒரு அட்ராக்டிவ் பண்ணலாம். டிசைனாக வந்து கொடுத்து பாருங்க. இது வந்து இப்போ தான் புதுசாக ஐகான்சியத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. பாருங்க, இது வரைக்கும் ஐகான்சியம் அப்படின்ற பேரே வருது பாருங்க. ஒரு பிரம்மாண்டத்துலேயும் பிரம்மாண்டமாக இது வரைக்கும் யாருமே வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. நம்ம தான் ஃபஸ்ட் டைம் போட்டோம். ஒரு ஃபவுண்டைனில் எவ்வளோ வித்தியாசங்கள் கிடைக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் லைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிம் பண்ணியிருந்தாங்கன்னா சைடில் இருக்க லைட்ஸ் இன்னும் சூப்பராக தெரியும். பாருங்க, இவ்வளோ பண்ணி இது வந்து ஃப்ரீ தான். என்ட்ரி டிக்கெட்ஸும் தனியாக எதுவுமே கிடையாது. 5:30க்கு டெய்லி 5:30க்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 10 o'clock வரைக்கும் அது இருக்கும் அப்படின்ட்டுருக்காங்க. கற்பனையிலே யோசிச்சு பார்க்காத அளவுக்கு டிசைன்ஸு. ஒரு வாட்டர் ஃபாலில் ஒரு ஃபவுண்டெயினில் இப்படி பண்ண முடியுமான்றது ஆச்சரியம் தாங்க.
ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த ஷோ. ஆனால் ஒர்த்துங்க. நல்லா ஈவினிங் டைமில் கண்டிப்பாக போகலாம். வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.